வின்டர் ஸ்பெஷாலிட்டிஸ்ல காலிஃப்ளவர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பிகாஸ் செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எப்போது செய்யற அதே குருமா 65 மஞ்சூரியன் செய்யாம ஒரு தடவை இந்த பெங்காலி ஸ்பெஷாலிட்டி ரிசாலா ட்ரை பண்ணி பாருங்க, அசந்து போயிருவீங்க. ஃபர்ஸ்ட் இதுல நெய் சூடு பண்ணி கொஞ்சமா மக்கானாவை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து அதுலயே காலிஃப்ளவரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் வெங்காயத்தை வெட்டி கொஞ்சமா தண்ணி போட்டு குக் பண்ணிருங்க. இப்போ இதோட முந்திரி பருப்பு, கசகசா, தயிர், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணி ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி நம்ம செஞ்ச அந்த பேஸ்ட்டை ஒரு ஃபில்டர்ல ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பால், சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியா பவுடர், உப்பு, சுகர் எல்லாம் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. இதுல காலிஃப்ளவர் பீஸ் அண்ட் மக்கானாவே சேர்த்து ஒரு 3 to 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இதுக்கு ஒரு தட்காக்கு கொஞ்சமா நெய் சூடு பண்ணி ஹோல் ஸ்பைசஸ் அண்ட் ரெட் சில்லியை ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. நல்ல ஃபிளேவர்ஸ் இறங்கிடும். இது ரைஸோடையும் சரி ரொட்டியோடையும் சரி ரொம்பவே வித்தியாசமான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்க.